இந்த பைத்தியக்கார குடும்பத்துல பொண்ணு எடுத்தாலும் எடுத்தேன், எனக்கு வெளியில தலகாட்ட முடியல. எல்லாரும் கேக்குறாங்க, உன் மருமகளுக்கு பைத்தியமாமே பைத்தியமாமேன்னு. எனக்கு சிரிக்கிறதா அழறதானே தெரியல. இப்ப முட்டி முட்டி அழுது என்ன பிரயோஜனம்? பேசாம அப்பவே ராஜிய கல்யாணம் பண்ணி வச்சிருந்தீங்கன்னா இவனுக்கு இந்த நிலைமை வந்திருக்காது. எனக்கு அப்ப 9 கிடைச்சிடும். இப்ப மட்டும் என்ன குறைஞ்சு போச்சு? அவன் ஒரு வார்த்தை சரின்னு சொல்லிட்டு நம்ம ராஜ கல்யாணம் பண்ணி வைக்கலாம்ல. அம்மா, இவ்வளவு வயசாகி என்ன பேசுறதுன்னு தெரிய வேணா உங்களுக்கு? ஆமாப்பா, இனிமே உங்க அம்மா நானும் எல்கேஜில சேர்ந்துதான் பேச கத்துக்கணும். மாமா, ஏண்டா கத்துற? உன்னை பார்த்தாலும் வியாதிக்கார மாதிரிதான் இருக்கு. நீ ஒண்ணு இனிமே ஹாஸ்பிட்டலுக்கு போக வேண்டாம், எல்லாம் வேண்டியவங்க கவனிச்சுக்குவாங்க. ஏமா, பொருத்தி ஆரோக்கியமா இருக்கிற வரைக்கும் தான் அவளை மனைவின்னு சொல்லணுமா? அவளே நோயாளி ஆயிட்டா இந்த குடும்பத்தில இருந்து தூக்கி எறிஞ்சிடணும். இல்ல உங்க வீட்டுக்காரருக்கே உடம்பு சுகமில்லன்னு வச்சுக்க, அவரை பார்த்து உங்க புருஷன் இல்லைன்னு சொல்லிடுவியா? வினோத், அம்மா, இனிமே இந்த மாதிரி அர்த்தம் இல்லாம பேசுறீங்க, இந்த வீட்டுக்குள்ளேயே நான் வரமாட்டேன். ஏண்டா இதெல்லாம் திங்கிறேன்? அக்கா, ஓச்சில வர்றதெல்லாம் சாப்பிட்டு பழகிட்டா காய்ச்சல் இல்லாத இடத்துல சௌரியமா இருக்கும். இந்த நீ எடுத்து சாப்பிடு. ரமேஷ், இதெல்லாம் நீ மறந்துருப்பேன்னு நினைச்சேன். மறந்துருந்தது உண்மைதான். ஆனா இன்னைக்கு மறுபடியும் ராஜியை பார்த்தப்போ அந்த வேதனை நான் அறிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஒருவேளை நான் போகாம இருந்திருந்தா வினோத் ராஜியை ஏமாத்த விட்டுருக்க மாட்டேன். வினோத் மேல தப்பு கண்டுபிடிக்கிறதுல அர்த்தமே இல்லை. இட் இஸ் டூ லேட் டு ரிக்ரெட். இன்னைக்கு இருக்கிற நிலைமையில வினோதுக்காகத்தான் நாம எல்லாருமே பரிதாபப்படணும். ஏன்? வினோதோட மனைவிக்கு ஹிஸ்டீரியா. அவனுக்கு அந்த தண்டனை வேணும்பா. டோன்ட் பி சிலி. அவனை நேர்ல போய் பார்த்து அவனுக்கு ஆறுதல் சொல்றதா உனக்கு மரியாதை. அண்ணா, நீ எதையும் மனசுல வச்சுக்காத. பாவம் வினோத், நீ போய் பார்த்துட்டு வா, அது அவருக்கு ஆறுதலா இருக்கும். வினோத், ரமேஷ், ஐ எம் சாரி. அப்புறம் எல்லாம் கேள்விப்பட்டேன். உன் வைஃப்க்கு இப்ப எப்படி இருக்கு? பரவாயில்ல, உள்ளதா இருக்கா? போய் பாரு.
ஒரு பொழுது ஓர் ஆசை சுகம் சுகம் அதிலே ஒரே சுகம் இளமையெனும் பூங்காற்று பாடியது ஓர் பாட்டு ஒரு பொழுது ஓர் ஆசை சுகம் சுகம் அதிலே ஒரே சுகம் ஒரே வீணை ஒரே ராகம் மறந்து மண்ணில் விழுந்து இளமை மலரின் மீது கண்ணை இழந்த வந்து தேக சுகத்தில் கவனம் காட்டு வழியில் பயணம் கங்கை நதிக்கு மண்ணில் அணையா இளமையின் பூங்காற்று அங்கம் முழுதும் பொங்கும் இளமை இதம் பதமாய் தோன்று அள்ளி அணைத்த கைகள் கேட்க நினைத்தாள் மறந்தாள் கேள்வி எழுமுன் விழுந்தாள் எந்த உடலோ எந்த புறவோ இளமையெனும் பூங்காற்று மங்கை இனமும் மன்னன் இனமும் குலம் குணமும் என்ன வேகம் துடித்தால் கண்ணீரு கூந்தல் கலைந்த கனியே கொஞ்சி சுவைத்த கிளியே இந்த நிலைதான்